ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பாகவதம் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு ஆறாவது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागर्शलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं। हरे कृष्ण माताजी। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहितं रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगकन ललिता श्री विशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत्। नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिति पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 கிருஷ்ணா அனைவருக்கும். ருக்மணி மாதாஜி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஊருக்கு போயிட்டேன், சிக்னலே கிடைக்கல மாதாஜி. ட்ரிப் கோயம்புத்தூர் எல்லாம் போனேன். நல்லா ஆச்சியா? எனக்கு ஒரே கவலையா இருந்தது. ட்ரிப் எல்லாம் நல்லா ஆச்சியா? நல்லா இருந்தது. ஓகே ஓகே சூப்பர். எல்லா என் இடம் பொண்ணு பார்த்து வந்திருக்கா, அதனாலதான் அதுதான் போனேன், இல்லைன்னா போயிருந்திருக்க அதுதான் மாட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல, போயிட்டு வரணும் மாதாஜி. போயிட்டு வந்தாதான் நல்லா ம், இருக்கும். ம், ஸோ நம்ம இப்போ இதை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன்னா அப்பப்போ ம். யூடியூப் லிங்க் டெய்லி அனுப்பிச்சிருந்தேன். மாதாஜி, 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 மாதாஜி,
ஓகே. ஸோ நம்ம வந்து 5 அத்தியாயம் பார்த்துருக்கோம் செவன்த் கேண்டோல. இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 6வது அத்தியாயத்தில் வந்து நேற்று வந்து என்ன பார்த்தோம்? கம்சன் வந்து, சாரி, இரண்யகசிபு வந்து பிரகலாதனை கொடுமைப்படுத்துறாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எல்லா விஷயத்துலையும் முயற்சி பண்ணி அவரை கொல்லணும்னு நினைக்கிறாரு. பட் அவர் வந்து படுதோல்வி தான் அடைகிறார் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோன்னா, பிரகலாதா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அசுரத்தனமான பள்ளி தோழியர்கள், அவர் குருகுலத்துல தானே படிச்சிட்டு இருக்காரு, சண்டா அமர்கா டீச்சர் கீழே வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஓகே. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் இவர் வந்து போதனை சொல்லி கொடுக்குறார். ஓகேவா? ஸோ இவங்க ஸ்கூல்ல கத்துக்கிறது என்ன? தர்ம அர்த்த காம மோட்சத்தை பத்தி. ஓகேவா? அதுதான் சண்டா அமர்கா சொல்லி கொடுக்குறாங்க. பட் இவர் வந்து இதுக்கு அப்பார் பக்தின்னு ஒன்று இருக்குது, முழுமுதற் கடவுளுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு அப்புறமா வந்து இங்க பார்க்கலாம். ஓகே. ஸோ பிரகலாதன் வந்து ஒரு அசுரனுடைய பிள்ளை இல்லையா? இரண்யகசிப்பு ஒரு அசுரன் இல்லையா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஹிரண்யான்னா தங்கம், கசிப்புன்னா மெத்தை, சாஃப்டாக இருக்கிற பெட். ஸோ இந்த பௌதிக விஷயத்தை அனுபவிக்கக்கூடியன்னு நினைக்கக்கூடிய ஒரு பிள்ளை கிட்ட வந்து ஒரு தெய்வீகமான குழந்தை பிறந்திருக்கு. ஓகேவா? ஸோ இவர் பிரகலாத மகாராஜா என்ன இன்சிஸ்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உயிரினங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வந்து நாட்டம் செலுத்தணும்னா பக்தி பண்ணுறதுல வந்து நாட்டம் செலுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம கேண்டோ 1ல கூட அதுதான் படிச்சிருப்போம். இப்போ ஹையஸ்ட் ஆக்குபேஷனல் டியூட்டி இஸ் டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். அந்த பக்தி எப்படி பண்ணணும்? அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட், அதாவது எந்த ஒரு நோக்கத்தை எந்த ஒரு எதிர்பார்த்தத்தை இல்லாம பண்ணணும் பக்தி. எந்த ஒரு தடங்களும் இல்லாம என்னைக்குமே எப்பொழுதும் நித்தியமா பக்தி பண்ணிட்டு இருக்கணும். விட்டு விட்டு பண்றது இல்லை. ஓகேங்களா? எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணணும். எப்பவுமே கண்டினியூஸா பண்ணணும். அதுதான் வந்து அஹைத் அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ். ஓகேங்களா? இது இவர் இன்சிஸ்ட் பண்றார். இந்த குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து கும்பிடுறதுக்கு சொல்லி கொடுக்கணுமா. ஓகேவா? ஆனா பொதுவா இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா, பௌதிகமான விஷயத்த வந்து சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? பௌதிகமான விஷயத்த வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. யாருமே வந்து பக்தியில வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, எல்லாரும் வந்து மெட்டீரியல் லைஃப்ல தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு அதுல தான் உங்களுக்கு வந்து திருப்தி கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பட் ஆக்சுவலி அதெல்லாம் தப்பு. நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பக்தின்றது வந்து கடைசியில பண்ணிக்கலாம். பக்தின்றது வந்து கடைசியில பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். பட் இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேராகிராஃப்ல இருக்கு பாருங்க. ஆம், நம்ம வந்து இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். ஓகேவா? இந்த மனித பிறவி எடுத்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான பிறவி. இதை வந்து சரியா யூஸ் பண்ணிக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி இந்த மானிட பிறவியை வந்து எல்லாரும் எப்படி தப்பா யூஸ் பண்றாங்கன்னா, இந்த பௌதீக விஷயத்துக்கோசம் நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு புலன் இன்பத்துல இருக்கிறாங்க. பக்தி வேணா வயசான பிறகு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் வயசான காலத்துல பண்ண முடியாது. அதனால பக்தி வந்து எப்போ ஆரம்பிக்கணும்? ஃப்ரம் வெரி பிகினிங் ஆஃப் லைஃப். ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க. ஆரம்பத்திலேருந்து சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஆஹ் அதாவது ஒரு சின்ன விஷயத்த வந்து இளந்தண்டை வந்து நம்மளால பெண்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? அதே நல்லா வளர்ந்த மரத்தை வந்து பெண்ட் பண்ண முடியாது. செடியை வந்து வளைக்க முடியும், பட் மரத்தை வந்து வளைக்க முடியாது இல்லையா? அதனால வந்து தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இப்போ பிரகலாத மகாராஜா என்ன சொல்றாருன்னு, பக்தின்றது வந்து ஆரம்ப நிலை, வெரி பிகினிங் ஆஃப் லைஃப். ஸோ நம்ம பிறந்தப்பே வந்து நம்ம குழந்தைங்க வந்து எப்போ பிறக்குதோ அப்பயே வந்து இந்த பக்தியை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்னென்ன சொல்லி கொடுக்கணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். அதாவது நவவித பக்தி நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ப்ராசஸை நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஓகே. ஸோ அதுதான் வந்து ஒவ்வொரு உயிர்வாழினுடைய வேலையும் கூடான்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பௌதிக கல்வியினால என்ன ஆகுது? மனசு வந்து இந்த 3 குணங்களால தாக்கப்படுகிறது. ஸோ இங்க வந்து அவனுக்கு என்ன பாடம் கொடுக்கணும்? ஆன்மீக பாடம் கொடுக்கணும். அதுதான் நம்ம இப்ப படிக்கிற பாகவதம்.
ஸோ இப்போ வந்து அவர் சொல்றார், பிரகலாதா வந்து அவர் அந்த சீக்ரெட்டா இருக்கார்ல, எப்படிப்பா இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவங்க எல்லாம் வியக்குறாங்க இல்லையா. ஸோ இங்க வந்து அவர் எல்லாருக்கும் சொல்ல போறார், நாரதர் முனி எனக்கு இதெல்லாம் சொன்னாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. ஸோ பை அக்செப்டிங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் பிரகலாத மகாராஜா who is in the Parampara succession, one will be able to understand the mode of spiritual life. In accepting this mode of activity, there is no need for material qualification. இங்க வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தங்க வந்து பிரகலாத மகாராஜாவுடைய பாத சுவற்றை வந்து பின்பற்றாங்களோ அவங்களுக்கு என்ன வரும், மூன்று குணங்களுடைய தன்மையிலிருந்து ஆன்மீக தலத்துக்கு வருவாங்க, கடவுளை புரிஞ்சிக்கக்கூடிய ஞானம் வரும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இது மாதிரி புரிஞ்சிக்கிறதுனால அவனுக்கு என்ன தேவை, இந்த பாதைக்கு வரணும், ஆன்மீக வாழ்க்கைக்கு வரணுன்றதுக்கு வந்து அவனுக்கு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனுமே தேவையில்லை. இப்போ நம்ம வந்து காலேஜுக்கு போனோம், இன்ஜினியரிங் காலேஜுக்கு போய் சேரணும்னா நமக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருக்கணும், அப்ளிகேஷன் வாங்கியிருக்கணும், அங்கே ஒரு தகுதி வேணும் இல்லையா, 12வது படிச்சிருக்கணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கணும், அதுதான் தகுதி. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகுதியுமே தேவையில்லை, நோ நீட் ஆஃப் மெட்டீரியல் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற. ஸோ இப்போ வந்து பிரகலாதா வந்து அவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போறாரு. ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ருக்மணி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ம். சீனிவாச உபா ஸ்ரீ ஸ்ரீ பிரகலாத். பிரகலாத உவாச கௌரமார அரரே பிரஜாஞோ தர்மன் பாகவதம் ஏக் துர் துர்லபாம் மனுஷ்யம் ஜன்ம தத் அபி அருத்வம் அத்ததாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க சொல்றாரு பாருங்க, இந்த மனித பிறவியை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். கௌமாரம்னா சின்ன வயசு, இளமை பருவத்திலே. ஸோ பிரகலாதர் என்ன சொல்றாரு, போதுமான அளவு புத்திசாலி ஒருவர் வந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் புத்திசாலித்தனமா இருந்தாருன்னா அவர் எப்போ ஆரம்பிப்பார் பக்தியை, வாழ்க்கையின் தொடக்கத்திலே வந்து சொல்றாரு. அதாவது இன்னும் நமக்கெல்லாம் புரியுற மாதிரி சொன்ன, குழந்தையா இருக்கும்போதே வந்து பக்தி சேவையில செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஓகே. அதுல வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி பிக்கணும், பயிற்சி செய்து உடலை அதுல வந்து நம்ம உடம்ப வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மனுஷ உடம்பு கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப அரிதானது, பிரகலாதர் சொல்றார். ஓகேவா. ஸோ மற்ற உடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது என்றாலும் மனித வாழ்க்கையில் ஒருவர் பக்தி சேவையை செய்ய முடியும் என்பதால் அது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. சிறிதளவு நேர்மையான பக்தி சேவை கூட ஒருவருக்கு முழுமையான பரிபூரணத்தை அளிக்கும். எவ்வளோ அழகான இன்ஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் பாருங்க. சிறிதளவு கூட வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக பண்ணோம், சின்சியராக பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து முழுமையான பரிபூரணம் அளிக்கும் அப்படின்னு சொல்றார். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கொஞ்ச நாள் பக்தி பண்ணாரு அப்புறமா விட்டாருன்னா நெக்ஸ்ட் ஜென்மத்துல என்ன ஆவாரு, உயர்ந்த குடும்பத்துல பிறப்பார், பிராமண குடும்பத்துல. அப்ப வந்து என்ன பண்ணுவாரு, ஆரம்ப நிலையிலிருந்தே பக்தி பண்ணுவாரு. அதை பார்த்துருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதனால இது வந்து அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா. ஸோ இங்க வந்து இவர் எந்த வயசுல ஆரம்பிச்சிருக்காரு, 5 வயது முதல் வந்து பக்தி சொண்டு செய்யணும். ஓகேவா. ஸோ இந்த மெயின் நோக்கம், என்னென்னவோ பறந்துருக்கோம், 84 லட்சம் உயிரினங்களா பறந்துருக்கோம், பட் இந்த உடம்பு வந்து கிடைச்சிருக்கிறத வந்து நம்ம சரியா யூஸ் பண்ணிக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இந்த பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஸ்வல்பம் அபியாச தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயத். ஓகேவா. இந்த விஷயத்துல வந்து சிறிய முன்னேற்றம் கூட பார்த்தீங்கன்னா ஒருவரை மிகவும் ஆபத்தான பயத்தில் இருந்து பாதுகாக்கும் இல்லையா. தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு இல்லையா. நம்ம எல்லாம் இந்த கரோனா டைம்ல வந்து நாராயணா நாராயணான்னு சொல்லி இந்த வாய்ப்பு மூலமாக நமக்கு வந்துச்சு இல்லையா. இந்த ஜூம் ஆன்லைன் கிளாஸ் மூலிமா நமக்கு இந்த நாராயணா கிருஷ்ணான்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு இல்லையா. ஸோ நம்ம பெரிய ஆபத்துலேருந்து வெளியே வந்திருக்கிறோம் இல்லைங்களா. இந்த வேத இலக்கியத்தின் தீர்ப்புகளை குறிப்பிடாமல் நவீன நாகரிக மனித சமூகத்தின் உறுப்பினர்களிடம் மிகவும் கொடூரமானது. குழந்தைகள் பிரம்மச்சாரிகளாக மாறாக கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுவதற்காக தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை கருவில் இருக்கும்போதே கொல்ல கற்றுக் கொடுக்கிறது. இங்க என்ன சொல்றாங்க, நம்ம வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணாம அப்படி கண்ட்ரோல் பண்ணாம என்ன பண்றாங்க, இவங்க கருச்சிதைவை வந்து செய்யறாங்க. இது வந்து கேடான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மா அதுக்கு கல்வியை கொடுக்குறாங்க.
இல்லையா? இந்த மனித சமூகத்துக்கு என்ன படிப்பு வேணுமோ அதுதான் படிக்கிறாங்க. எதை படிச்சா வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிப்பையோ அந்த மாதிரி வேலையை பண்ணுன்னு சொல்றோம் இல்லைங்களா? நம்மளும் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ உண்மையில் இந்த மனிதர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி வாழ்றதுக்கும் பூனைகளுக்கும் நாய்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நம்ம சுத்தி சுத்தி 84 லட்சம் உயிரினங்க பிறந்து இறந்துருக்கோம். ஸோ இதில் வந்து அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? நம்ம ஏற்கனவே நம்ம சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன்ல நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? அதுவும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிட்றோம், அதுவும் தூங்குது, நம்மளும் தூங்குறோம், அதுவும் தற்காத்து கொள்ளுது, அப்புறம் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. இது எல்லாருமே செய்கிறாங்க. என்ன வித்தியாசம்? அதுக்கு வந்து உணர்வுன்றது இல்லை இல்லையா? அது கம்மியாக இருக்குது, நம்மளுடைய உணர்வு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த கான்ஷியஸ்னஸை வந்து நம்ம என்ன கான்ஷியஸ்க்கு எடுத்துகிட்டு வரணும்? கிருஷ்ண உணர்வுக்கு எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு எடுத்ததுடைய நோக்கம் வந்து முடிவடையும். ஓகேங்களா? ஸோ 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 ஏற்கனவே வந்து பிரகலாத மகாராஜா சொல்றார், பாகவத தர்மத்தில் வந்து என்ன இருக்கு? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வர்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், இதெல்லாம் இருக்கு. இதில் ஏதாவது ஒரு ப்ராசஸை எடுத்து பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா காலேஜ், ஸ்கூலில், காலேஜில், யூனிவர்சிட்டியில், வீட்டில் பசங்களுக்கு எல்லாருக்குமே என்ன சொல்லி கொடுக்கணும்? பக்தி வந்து சொல்லி கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து பகவத்கீதையில என்னென்ன அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும் இல்லையா? நமக்கு பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க? நாமஸ்மரணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதை பண்ணணும், ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பகவத்கீதையில இந்த கலியுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா உகந்தது வந்து ஹரேர் நாம ஹரேர் நாம நாமே ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியதா. ஸோ இந்த கலியுகத்தில் ஒரே ஒரு தர்மம் தான் இந்த மகாமந்திரத்தை ஜபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் சரியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஆம், ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. புக்கு हरे எடுத்துட்டீங்களா? हाँ, ம், இங்கே यदा தெரியும் हि படிங்க. ம். यदा हि ம். उषस्येह विष्णो पादपसर्पणं यत्येष सर्वभूतानां प्रिय आत्मेश्वर सुकृति सुकृत சுக்ருத்தா இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனித வாழ்க்கை வந்து நமக்கு இந்த முறை கிடைச்சிருக்கு. நமக்கு கேரண்டி இல்லை, அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்னவா பிறக்க போகிறோன்ற கேரண்டி இல்லை. ஓகேவா? ஸோ அதனால இந்த குறிப்பாக இந்த உடம்ப நம்ம எதுக்கு வச்சுக்கணும்னா கடவுள்கிட்ட திரும்பி போகிறதுக்கான வாய்ப்பு இது கொடுக்குது. அதுக்கோசம் நம்ம இதை வைக்கணும், யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு உயிரினமும் குறிப்பாக மனித வாழ்க்கையில் பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களுக்கு பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். ரொம்ப கிளியர் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்களா? இந்த பக்தி தொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையானது. ஏன்னா பரமபுருஷ பகவான் விஷ்ணு வந்து மிகவும் பிரியமானார், ஆன்மாவின் எஜமானர் மற்றும் மற்ற அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை செய்பவர். பரமபுருஷ பகவான் எப்படியாப்பட்டவர்? ரொம்ப பிரியமானவர். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோங்களா? அதே ஸ்லோகம் தான் இங்க பாருங்க. போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞத்வா மாம் சாந்திம் ருச்சதி. அதாவது எல்லா யாகங்களும் தவங்களும் பயன் இறுதி நோக்கம் யாரு? அவர்தான். எல்லா கிரகங்களும் தேவர்களும் யாரை நம்பியிருக்காங்க? எல்லாருக்கும் முழு கடவுளாக யார் இருக்காரு? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அனைத்து சர்வலோக மகேஸ்வரம், எல்லா லோகங்களில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் அவர் ஒருத்தர் தான் இல்லையா? ஸோ எல்லாருடைய நலம் விரும்பி அவர் தான். ஸோ அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். பண்ண என்ன கிடைக்கும்? நம்ம இந்த ஜட துன்பங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 உண்மைகளை வந்து புரிந்து கொள்ளணும் நம்ம. என்ன? பரமபுருஷ விஷ்ணு முழு படைப்பிற்கு உரிமையாளர், அனைத்து உயிரினங்களுக்கு சிறந்த நலம் விரும்பி மேலும் எல்லாவற்றையும் அனுபவிப்பாளர். 3 வார்த்தை சொல்றேன் பாருங்க. அவர்தான் உரிமையாளர், அவர்தான் நம்மளுடைய நலம் விரும்பி, அப்புறம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறவர். ஓகேங்களா? ஓகே. ஸோ ஒருவர் வந்து நம்ம சந்தோஷமா இருக்கணும், இதை ஏத்துக்கணும்.
ஓகேவா? இந்த ஆழ்நிலை மகிழ்ச்சிக்காக உயிரினம் பிரபஞ்சம் முழுவதும் பல்வேறு வாழ்க்கை வடிவங்களில் வெவ்வேறு கிரக அமைப்புகளையும் அலைந்து திரிந்து உள்ளது. நம்ம என்ன பண்றோம்? நான் அமைதியா சந்தோஷமா வாழணும்ப்பான்னு அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி வாழ்றதுன்னே தெரியல. பட் அதுக்கோசம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த உலகத்துல இந்த கிரகத்துல மாத்திரம் இல்லை, வேற்று கிரகத்துக்கு எல்லாத்துக்கும் திரிஞ்சு திரிஞ்சு வரோம். பட் கடைசியில என்னதான் ஆயிட்டு இருக்குது? அங்க வெறும் துன்பம் தான் இருக்கு. ஸோ அதனால வந்து இங்க என்ன இப்போ பிரகலாதன் இன்சிஸ்ட் பண்றாருன்னு, இந்த வாழ்க்கையை, மனித வாழ்க்கையை வந்து நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். அதுக்கு வந்து என்ன வேணும்? ஆன்மீக அறிவு வேணும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஆன்மீக அறிவை வச்சு விஷ்ணு கிட்ட வந்து நம்ம நெருங்கிய உறவை வந்து வைத்து கொள்ளணும். ஒவ்வொரு உயிரினமும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணணும்னு சொல்றாங்க. ஓகே. சாந்த ரசத்தை சாந்த ரசம், இல்லை தாசிய ரசம், சாக்கிய ரசம், மாதுரிய ரசம், வாட்சல்ய ரசம், நம்ம இதெல்லாம் படித்திருக்கோம். பிரைமரி ரசஸ் 5 பிரைமரி ரசஸ் அண்ட் 7 செகண்டரி ரசம். இதில் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு அவர்கிட்ட நம்ம நம்மளோட மறந்து போன அந்த உறவை வந்து உயிர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ நமக்கும் அவருக்கும் வந்து சம்பந்தம் இருக்கு. நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நித்திய சேவகர். அவர் தான் நம்மளுடைய ஆன்மீக தந்தை. அவர்கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்கு தான் அவர். விபு ஆத்மான்னா நம்ம வந்து அணு ஆத்மா. ஓகேவா? ஸோ அந்த புரிதலுக்கு நம்ம வரணும். ஓகேவா? ஸோ இது இங்கே நமக்கு தெரியும் இல்லைங்களா? தாசிய ரசான கடவுளை வந்து நம்ம எஜமானன்னு நினைக்கிறது, நம்ம வந்து ஒரு சேவகனாக இருக்கிறது. அதே வந்து சாக்கிய ரசத்தில் வந்து அவரை நம்மளை ஃப்ரெண்டாக நினைக்கிறது, வாட்சல்ய ரசத்தில் வந்து அவரை நம்மளை ஒரு குழந்தையா நினைக்கிறது, மாதுரிய ரசத்தில் வந்து காதலர்களாக நினைக்கிறது. ஓகேவா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தளத்தில் இருக்குது? அன்பின் தளத்தில் இருக்குது. ஓகேவா? விஷ்ணுக்கும் நம்ம எல்லா உயிரினங்களுக்கும் எது மையமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்பு தான். சார் நம்ம என்ன நம்மளுடைய கடமை செய்யணும்? அந்த அன்பு சேவையில் செய்யணும். அது என்னப்பா சேவைன்னு? நம்ம மகாமந்திரம் சொல்கிறதே சேவை. அப்புறம் ஒருத்தருக்கு கிருஷ்ணரை பக்தி சொல்கிறது சேவை இல்லைங்களா? நம்ம வந்து ஒருத்தங்க ஸ்லோகம் படிக்கிறோம், ஒருத்தங்க வந்து பொருள்களை படிக்கிறோம். இதுவும் வந்து நம்ம கிருஷ்ணரை பற்றி பேசுறதுனால இதுவும் ஒரு சேவை. அதாவது சவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். இது மூலயமா நம்ம அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய லீலைகளை வந்து நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் இந்த இந்த மூலியமாக தான் அவருக்கு வந்து நம்ம பக்தி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஏஷாம் அகம் பிரிய ஆத்மா சுதர்ஷ சக குரு சுக்ருதோ. அப்புறம் வந்து சுக்ருதோ தெய்வம் இஷ்டம். ஸோ வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வடிவத்திலும் நம்ம விஷ்ணுக்கிட்ட வந்து தொடர்பு பண்ணிக்கணும். ஓகேவா? அவர் தான் நமக்கு வந்து பிரியமானவர். அது மாத்திரம் இல்லாமல் அவர் தான் பரமாத்மா. அவர் எந்த ஒரு மூலயமா நம்ம சம்மந்தப்படுத்திக்கலாம். மகன், நண்பர், குரு, ஏதாவது ஒரு நித்திய உறவை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும் இல்லையா? அதை பண்ணிக்கணும். அதுதான் நம்மளுடைய ஆன்மீக கல்வியின் குறிக்கோளாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கை தான் வந்து முழுமையான கல்வியை கொடுக்க. இந்த மாதிரி வாழ்க்கை தான் வந்து முழுமையான வாழ்க்கை. அதுக்கு நமக்கு வந்து முழுமையான கல்வி மூலமாக தான் இதை பெற முடியும். 3வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। सुहम ऐन्द्रियम दैत्या देह योगेन देहिनां सर्वत्र सब लप्यते दैवात् यदा दुःखम अयत्नदा। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்ற பிரகலாத மகாராஜா? இந்த சரீரத்து மூலமா, இந்த புலன்கள் மூலமா நம்ம அனுபவிக்கிற சந்தோஷம் பார்த்தீங்கன்னா என்ன பண்றோம்? சாப்பிட்றோம், தூங்குறோம், இனவிருத்தி செய்கிறோம், பாதுகாக்கிறோம். இது வந்து எந்த ஒரு உயிரா இருந்தாலும் அவனுக்கு அந்த வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்குது. அதுக்கு மனுஷனாக தான் பிறக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பூனையும் சரி, நம்ம தெருவில் இருக்கிற நாய், பறவைகள் எல்லாமே இதை பண்ணுதா இல்லையா? நம்ம மாத்திரம் தனிப்பட்டு பண்றோமா? ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிரினங்களும் பண்ணுது இல்லையா? ஸோ அப்போ இதில் என்ன ஒரு பெரிய வித்தியாசம்? அங்கெல்லாம் கிடைக்குது, இங்கேயும் கிடைக்குது. ஸோ அப்போ நம்ம இதுக்கு மேலே ஒன்று இருக்குன்றதை யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ நம்மளுடைய கான்சியஸ்னஸ். ஓகேவா? ஸோ நம்ம இந்த வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இரட்டிப்பு இருக்குது. சில விஷயம் நமக்கு பிடிக்குன்றத விஷயத்த வந்து மகிழ்ச்சின்னு சொல்லணும், பிடிக்காத விஷயத்த வந்து துன்பம்னு சொல்கிறோம்.
ஓகேவா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஏ துன்பம் நீ வாப்பா எனக்கு ஒரு 2 கிலோ துன்பத்தை கொடுத்துட்டு போன்னு யாரும் சொல்லவே மாட்டோம். வர வேணாம் தான் வேணா சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனால் அது இன்னும் வருகிறது. நம்ம கூப்பிடலைன்னா கூட அதுவா வந்து வருது இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அதே போல தான் ஜட மகிழ்ச்சியின் நன்மைகளும் நாம முயற்சிக்காவிட்டாலும் வரும். எப்படி வந்து நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? எனக்கு மாத்திரம் கஷ்டம் வருதுப்பா, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க நம்ம நினைச்சுக்கிறோம். பட் அவங்க எப்படி இருக்காங்கன்ற இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி இல்லையா? எல்லாருக்கும் வந்து துன்பம் என்ன பண்ணுது? கதவை தட்டுது இல்லையா? யாரும் வேணான்னு தான் சொல்றோம். அது மாதிரி நீ என்ன பண்ணு? துன்பம் வருதா வந்த மாதிரியே போகும், அதே மாதிரி மகிழ்ச்சியும் வரும். நீ ஏன் அதுக்கு போயிட்டு ஸ்டெயின் பண்ணிக்கிறேன்? அது தானாவே வரும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த வாழ்க்கையில வந்து ரெண்டுமே இருக்கும். அதெல்லாம் முயற்சியே பண்ண தேவையில்லை. ஸோ அதுக்கு வந்து நீ ஆஹ், துன்பத்துக்கு வந்து முயற்சி பண்ணாத, சாரி, இன்பத்துக்கு வந்து முயற்சி பண்ணாத, துன்பத்தை வந்து தோக்கடிக்கணும்னு கஷ்டப்படாத, எதிர்த்து போராடாதன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இதுல வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளுடைய நேரத்தையும் சக்தியும் வீணாக்கிட்டு இருக்கிறோம். இதை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றார். ஓகேவா? ஸோ நம்மளுடைய இந்த மனித சரீரம் எடுத்துட்டு நம்ம என்ன ஒரே ஒரு வேலை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய உறவை வந்து புதுப்பிச்சுக்கணும், மீட்டு எடுத்துக்கணும். அதன் மூலமா தான் நம்ம வந்து எங்க போக முடியும்? ஹம், கோலோக விருந்தாவனத்துக்கு போக முடியும். பேக் டு காட் ஹெட். அங்க போனா மறுபடியும் இங்க வந்து புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் அது பண்ணவே அவசியமே இல்லை இல்லையா? இங்க என்ன ஆகுது? பிறப்பு, முதுமை, நோய், இறப்பு, இந்த சக்கரத்துல இருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே நம்ம சின்ன வயசுலேருந்து இவ்வளோ அளவுக்கு பெரியவங்களா வளர்ந்துருக்கோம். நம்மளால துன்பத்தை அவாய்ட் பண்ணவும் முடியல, இன்பத்தை அவாய்ட் பண்ணவும் முடியல. இது இயற்கையாவே இருக்கு. எனவே மனித வாழ்க்கையின் சிறந்த பயன்பாடு, ஓகே, உச்ச இறைவனான விஷ்ணுவான விஷ்ணுவுடனான நமது உறவை மீண்டும் உயிர்ப்பித்தல் உள்ளது. இதுதான் நம்ம செய்யணும்னு சொல்றாங்க. மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறதுங்க படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி, பிரேமராணி மாதாஜி. हरे कृष्ण माताजी। तत् प्रयासो न कर्तव्यो यथा आयुर्व्यफरं न तदा विन्दते क्षेमं मुकुन्द चारणाम्बुजम्। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செய்கிறோம் செயல்களை. ஓகேவா? நம்ம வந்து முயற்சி பண்றோம். என்ன மாதிரி முயற்சி பண்றோம்? இந்த புலன் இன்பத்துக்கு, அதாவது நல்லா சம்பாதிக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா வீடு கட்டுக்கணும், நான் நல்லா துணி போட்டுக்கணும், நல்லா நாக்கு சுவையா சாப்பிடணும் அப்படின்னு மாத்திரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி முயற்சி பொருளாதார வளர்ச்சிக்கு மாத்திரம் முயற்சி பண்ணாத, அதுக்கு மாத்திரம் இந்த உடம்ப வந்து யூஸ் பண்ணாத. அப்படி நீ பண்ணன்னு வச்சுக்கோவேன், அது உன்னுடைய காலத்தையும் சக்தியையும் வீணடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றார். ஸோ நமக்கு எது உண்மையான லாபம்? இது எது லாபம்? இப்போ ஒரு மழை வெள்ளமோ ஏதோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ பேர் வீடு வந்து போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறோமா? மேலே நாட்டில் எல்லாம் வந்து நிலநடுக்கம் ஏற்படுது, அவங்க வீடெல்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துடுதுன்னு அப்படின்னு பார்க்குறோமா? இல்லை, அப்போ வந்து நஷ்டம் தானே ஆகுது. அவனுடைய நேரமும் சக்தியும் எல்லாம் வீணாக தானே போகுது இல்லையா? அதுக்கோசம் நீ கஷ்டப்படாதன்னு சொல்றார். யார் ஒருத்தர், எல்லாருமே, யார் ஒருத்தங்க இல்லை, எல்லா உயிரினங்களும் மனுஷனா எடுத்த ஒவ்வொரு ஒருத்தரும் வந்து எதை பத்தி முயற்சி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வை நோக்கி முயற்சி பண்ணணும்னு சொல்றார். ஓகேவா? அப்படி பண்ணும்போது நிச்சயமா சுய உணர்தல் வந்து நமக்கு வரும். அப்போ வந்து எந்த தளத்தை அடைறோம்? ஆன்மீக தளத்தை அடைய முடியும் சொல்றார். ஓகேவா? பொருளாதார வளர்ச்சியின் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதால் அத்தகைய நன்மை எதுவும் இல்லை. ஸோ ஆன்மீகத்தில் இன்வால்வ் ஆகுன்னு சொல்றார். பட் நம்ம எல்லாம் கிரகஸ்தர்கள், விட்டு ஓட முடியாது. பட் நம்ம ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இவன் பார்த்தீங்கன்னா இப்போ பகல் நேரத்தில் என்ன பண்ணுறான்? கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பொருளை சம்பாதிக்கிறான். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து யாரை திருப்தி பண்ணுறதுக்கு பார்க்குறா? ஓனரை திருப்தி பண்ணுறதுக்கு அவ்வளோ அளவுக்கு முயற்சி பண்ணுறான் இல்லையா? அப்படி இருந்தும் அவன் சந்தோஷமா இருக்கிறானா? அவன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், எல்லாம் பண்ணுறான். அவனுடைய உண்மையான பிரச்சனையை வந்து அவனால் தீர்த்துக்க முடியுதா? உண்மையான பிரச்சனை என்ன என்ன அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவே நமக்கு தெரியாம இருக்கு. வாழ்க்கையின் உண்மையான பிரச்சனை என்று யாருக்குமே தெரியாம இருக்கு. அது என்ன பிரச்சனை?
பிறப்பு இருப்பு தான் உண்மையான பிரச்சனை. ஸோ அப்போ வந்து தற்காலிகான பிரச்சனை ஒன்று இருக்குது. இது வந்து பர்மனெண்ட் ப்ராப்ளம்ஸ். டெம்பரரி ப்ராப்ளம்ஸ் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், இதெல்லாம் வந்து தற்காலிகமானது. ஓகேவா? பட் மெயின் நம்மளோட லைஃப் வந்து என்ன ஆகுது, சுற்றி சுற்றிட்டே இருக்கிறோம். இதை தான் நிறுத்தணும், இதுதான் உண்மையான பிரச்சனை அப்படின்றாங்க. ஸோ இந்த பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அதுக்கு என்ன காரணம்? அவனுக்கு ஆன்மீக கல்வி இல்லை, பௌதீக கல்வி தான் இருக்கு. அவன் இன்னும் வந்து இருளில் தான் வாழ்ந்துட்டு இருக்கான். உடலை தான் தன்னை வந்து நினைச்சிட்டு இருக்கான். ஓகேவா? அதுக்கு வந்து இந்த உடலுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். பட் ஆன்மீக ஆத்மா அதை பத்தியும் தெரியாம, அதுக்கு என்ன தேவைன்றதும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேங்களா? நம்ம காலையில டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், லஞ்ச் சாப்பிட்றோம், டின்னர் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம். இது எதுக்கு? இந்த உடம்புக்கு, இல்லையா? ஸோ இந்த உடம்புல சாப்பிட்டா சக்தி வரும்னு சாப்பிட்றோம். அதே ஆத்மாவுக்கு வந்து என்ன உணவு? மகாமந்திரம் தான் உணவு. ஓகேங்களா? 16 வார்த்தைகள் கொண்ட மகாமந்திரம் தான் உணவு. அதை நம்ம கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க சமூகத்துல சரி ஒரு மனுஷன் தான் இப்படி இருக்கான். ஸோ சமூகத்தின் குருட்டு தலைவர்களால் தவறாக வழிநடத்தப்படும் மக்கள் உடலை எல்லாமே என்று கருதுகிறார்கள். ஸோ அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், உம், கடவுளுடைய பிரதிநிதின்னு சொல்லுவோம், இல்லையா? ஆர் வந்து செவ்வனே வாழணும்னு சொல்லிட்டு பார்ப்பார், இல்ல? நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஈவன் பரிஷித் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவனுடைய ஆட்சியில வந்து கஷ்டப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. யாரோ மியூட்ல இருக்கு பாருங்க. யாரோ சத்தம் வருது. ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா அறியாமையில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞானம் இல்லை, இல்லையா? அந்த காலத்தில் அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வனே வாழ்ந்துட்டு வந்தார். கலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரி பரிஷித் மகாராஜா கலியை வந்து கண்ட்ரோல் பண்ணார், இல்லையா? தம் மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உயர்ந்த தலைவர்கள் இருந்தாங்க, அரசர்கள் இருந்தாங்க. பட் இப்போ வந்து அப்படி இல்லை, அவங்களே வந்து குருடர்களாக இருக்காங்க. குருடன் போயிட்டு எங்கேருந்து நல்ல வழி காட்டுறது, இல்லையா? ஸோ நாகரிகம் நாகரிகம் சொல்கிறோம், அத்தகைய நாகரிகத்தை வந்து கண்டிக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ ஒரு பொருள் வர்றதுனால நமக்கு வந்து அசௌகரியங்களும் நிறைய வருது அப்படின்னு சொல்கிறார். ஸோ மனித குலத்தின் வாழ்க்கையின் உண்மையான இலக்கை அறிந்து கொள்ள வழி நடத்தாதது, இதுக்கெல்லாம் காரணம் அதுதான். ஓகேவா? மக்கள் வந்து சும்மா நேரத்தை வந்து வீணடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஓகே. இந்த மனுஷ உடம்ப வந்து மதிப்பு மிக்க பரிசு. இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் திங், இல்லையா? அதை வந்து நம்ம வந்து ஒரு டைமண்ட் இருக்கு, அந்த டைமண்டை நம்ம எங்க வைக்கணும்? தங்க ஒரு மோதிரத்துல தங்க கம்பல்லே போட்டுக்கிட்டா தான் வைரத்துக்கு அழகு, இல்லையா? அது மாதிரி இந்த உடலை வந்து நம்ம பக்தி பண்ணி முன்னேறணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த நாய் பேய் வந்து பிறக்குது, அஹ், நாய் பூனை பிறக்குது இறக்குது. அது மாதிரி ஒரு மனுஷன் வந்து அந்த இந்த விலை உயர்ந்த வாழ்க்கையை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம கிருஷ்ண உணர்வு பெற்று வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஆ, 5வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி முடியுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. வேற ருக்மணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ददो यदे कुशलः क्षेमया पावम् अस्त्रित श्रीराम पौरुषं पायवां न विबत्ते पुष्कलाम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் வந்து ஞானம் இருக்கு, அவனுக்கு எது சரி எது தவறுன்றத புரிஞ்சுக்கக்கூடிய திறமை இருக்கு. ஓகேவா? அதை வச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை வந்து நம்ம அடையணும்னு நினைக்கிறார், அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றார். எனவே பௌதிக வாழ்வில் தவறு எது சரி என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய திறமை நமக்கு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா உடல் தடிமானமாகவும் வலுவாக்கவும் இருக்கும் வரை, உடல் நம்ம உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கா கட்டியா இருக்கு வச்சுக்கோங்களேன், அது வரையும் நம்ம என்ன சொல்லுவோம்? இது கரெக்டுப்பா, இது தப்புப்பான்னு அப்படின்னு எல்லாம் பேசுவோம். அதுக்கு பிறகு உடல் வந்து எப்ப வந்து மெலிஞ்சிடுதோ அப்ப என்ன பண்ணுவோம்? வாழ்க்கையின் உயர்ந்த லட்சத்தை அடைய முயற்சிக்கிறோம். இது என்ன சொல்றார் புரியுதுங்களா? சின்ன வயசுல பக்தி பண்ணாம வயசான பிறகு பக்தி பண்றோம். நல்லா திடகார்த்தமா இருக்கும்போது என்ன பண்றோம்? ஆபீஸுக்கு போறோம், வேலை செய்யறோம், வரோம், வீடு கட்டுறோம், வண்டி வாங்குறோம்.
அதுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணிடுறோம். வயசான பிறகு என்ன ஆகுது, உடல்லாம் வந்து அஹ், மெலிஞ்சு போயிடுது. அப்போ வந்து நம்ம பக்தியை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அப்போ வந்து வாழ்க்கையின் உயர்ந்த இலக்கை அடைய முடியுமா? இல்லையா? ஸோ இந்த அத்தியாயத்தின் தொடக்கத்தில் பிரகலாத மகாராஜா சொன்னார், கௌமார ஆச்சரேத் பிரக்னா, அதாவது சின்ன வயசுலேருந்தே பண்ணுங்கன்னு சொன்னார் இல்லையா? குழந்தை பருவத்தில் பிரக்னா என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்தவர். சரி தவறுகளை வந்து தெரிஞ்சுக்கிறவங்க தான் அனுபவம் வாய்ந்தவர் இல்லையா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஞானம் இருக்கு. ஸோ அதனால மறுபடியும் இங்கே இதே ஸ்டேட்மெண்ட் போன ஸ்லோகத்தில் மீனிங் பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு பூனை நாய் வெறுமனே உழைத்து தனது ஆற்றலையும் மதிப்புமிக்க மனித வாழ்க்கையும் வீணாக்க கூடாது. ஒருத்தன் வந்து இப்படி வீணாக்க கூடாது வாழ்க்கைன்னு சொல்றாங்க. நாய் மாதிரியும் பூனை மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த வசனத்தில் வந்து ஒரு வார்த்தை இருக்கு, இரண்டு வாசிப்புகள் உள்ளன. பாவம் ஆஷ்ரிதக மற்றும் பயம் ஆஷ்ரிதக. ஆனால் அவற்றில் ஏதேனும் ஒன்றின் அர்த்தத்தை ஏற்றுக்கொள்வது ஒருவரை ஒரே முடிவுக்கு கொண்டு வரும். பயம் ஆஷ்ரிதகன்னு சொன்ன பொருள்சார் வாழ்க்கை முறையை எப்போதும் பயத்துடன் இருப்பது குறிக்கிறது. ஓகேவா? ஏனெனில் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்துள்ளது. இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அசாஸ்வத துக்காலயம் சொல்றோம் இல்லைங்களா? அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. நம்ம எப்படி இருக்குன்னா, இந்த பட்டாசு வெடிக்கிற தீபாவளி சமயத்தில் வந்து பட்டாசு வெடிப்பாங்க இல்லையா? அப்போ வந்து நம்ம எப்படி பயந்துட்டே போவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த உலகத்தில் வாழணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு அடியில் வந்து ஆபத்து இருக்கு. பயம் ஆசிரித்தக. ஸோ இந்த பொருள்சார் வாழ்க்கை கவலைகள் பயத்தால் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்களா, பாவம் ஆசிரித்தக. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள் சிக்கல்களை குறிக்குது. ஓகேவா? கிருஷ்ண உணர்வுல இருந்தால் இல்லாததால் ஒருவர் இந்த பாவத்தில் தள்ளப்படுகிறார். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது அவனுக்கு? பிறப்பு இறப்பு முதுமை நோய் வருது ஏ, அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதனால் ஒருவர் நிச்சயமாக கவலையில் நிறைந்துள்ளார். ஸோ அந்த தளத்துக்கு போயிட்டேன்னா நீ டயர்டா தான் இருப்ப, கவலையோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ரெண்டு வேர்ட் ஞாபகம் வச்சுன்னா, பாவம் ஆசிரிதக, பயம் ஆசிரிதக. ஓகே? பயம் ஆசிரிதகன்னா என்ன? பொருள் சார் வாழ்க்கை. பாவம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் இருக்குது. கிருஷ்ண உணர்வு இல்லாததுனால அது வருது. ஓகேவா? ஸோ இந்த மனித சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் 4 வர்ணங்கள் ஆசிரமங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து 4ஆக பிரிச்சிருக்காங்க. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாருமே வந்து என்ன பண்ணணும்? பக்தி தொண்டில் ஈடுபடணும். ஓகேவா? ஒருத்தங்க பக்தி இல்லாமல் வாழ விரும்பினால் அவன் வந்து பார்த்திங்கன்னா பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் அல்லது சூத்திரர் என்ற அந்தஸ்துக்கு நிச்சயமாக எந்த அர்த்தமும் இல்லைன்னு சொல்லிட்டார். ஓகேவா? ஸ்தானாத் பிரஷ்டாக பதந்தி அதாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒருவர் உயர்ந்தவராகவோ அல்லது தாழ்ந்தவராக இருந்தாலும் கிருஷ்ண உணர்வு இல்லாததால் ஒருவர் நிச்சயமாக வீழ்ச்சி அடைந்தவர். நீ யாரா இரு, நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நாயை உண்ணும் சண்டாளனை வந்து கூட பக்தி பண்ண அவர் ஏத்துக்கிறார் இல்லையா? ஸோ நீ உனக்கு கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா நீ வந்து வாழ்ற வாழ்க்கையே வந்து வேஸ்ட்ன்னு சொல்றார். ஸோ புத்திசாலி மனிதன் என்ன பண்றான்? தனது நிலையிலிருந்து விழுவதற்கு பயப்படுகிறான். ஓகேவா? ஸோ நான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கேன், மனுஷனா எடுத்திருக்கேன், மறுபடியும் இந்த நிலைமையிலிருந்து நான் கீழே விழக்கூடாது. அட்லீஸ்ட் நான் மேலே போகணும். மேலே போகலைன்னா கூட பரவாயில்ல, கீழ்நிலை அதாவது லோவர் அனிமல்ஸ் மிருக உடலை வந்து அடுத்த ஜென்மத்தில் நம்ம எடுக்கக்கூடாது இல்லையா? அவன் வந்து அதுக்கோசரம் பயப்படுறான். இதுதான் வந்து ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். அதுதான் வந்து ஒழுங்குமுறை கொள்கைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? ஸோ நம்ம நிலையிலிருந்து நம்ம விழக்கூடாது. ஒருவர் உடல் தடிமானமாகவும் வலுவாகவும் இருக்கும் வரை வாழ்க்கையின் உயர்ந்த இலக்கை அடைய முடியும். எனவே நாம் எப்போதும் ஆரோக்கியமாகவும் மனதிலும் புத்திசாலித்தனத்திலும் வலிமையாகவும் இருக்கும் வாழ்க்கையில் வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்த நமக்கு என்ன ஆகுது? வாழ்க்கையின் குறிக்கோளையும் பிரச்சனைகளும் நிறைந்த அந்த வாழ்க்கையிலிருந்து வேறுபடுத்தி கொள்ள முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து நல்ல ஆன்மீக ஞானம் நல்ல தெளிவாக இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும், ஓகே இது இந்த கஷ்டம் எனக்கு வந்துச்சுன்னா ஏதோ என்னுடைய கர்மா, இல்லைன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஞானத்தையும் பக்குவத்தை கொடுக்கறதுக்கோசம் இந்த கஷ்டத்தை எனக்கு அமுச்சு வச்சிருக்காருன்னு நம்ம எடுத்துப்போம். அதுக்கோசம் உட்காந்துட்டு அப்பா அம்மான்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம மேலே வந்து
பச்சாதாபம் வச்சுக்கிறது, 4 பேரை கூட்டு சொல்றது, நான் எனக்கு பாரு எப்படி வந்துச்சு என்னெல்லாம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த புலம்புற டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதுக்கு பதில் என்ன பண்ணோம், அச்சோ இந்த கஷ்டம் வந்துச்சா, உன்னோட கருணன் அப்படின்னு நினைச்சிட்டு போவோம். உனக்கு தெரியும் எனக்கு எது நல்லதா கொடுக்கணும்னு சொல்லிட்டு, இல்லையா? ஸோ நம்ம அதனால வாழ்க்கையின் குறிக்கோளை வந்து தெளிவா யார் மேல வைக்கணும், கடவுள் மேல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா சிந்திக்க ஆரம்பிச்ச ஆன்மீக தளத்திலிருந்து சிந்தனை மிக்க ஒரு மனிதன் இருந்தா அவன் வந்து சரி தவறை வந்து வேறுபடுத்தி பார்க்க கத்துக்கிறான். ஓகேவா? அப்படி பண்ணாதான் வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியும், இல்லைங்களா? ஸோ எதெல்லாம் எனக்கு பக்திக்கு ஃபேவரா இருக்கோ அதை நான் பண்ணணும், மித்ததை நான் பண்ணக்கூடாது. சிம்பிள். ஆ 6வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ம் पुंसो वर्षशतं हि आयुस्तत् अर्थं साध्यदात्मनः निष्बलं यत् असौ रात्र्यां सेदेनन्दं प्रापितस्तमः। ம் ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதிகபட்சமா 100 ஆண்டு காலம் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த வந்து ஒருத்தன் வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், அந்த ஆயுசு வந்து பாதியா போயிடுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவன் என்ன பண்றான், நைட்ல வந்து என்ன பண்றான், தூங்குறான். எவ்வளோ நேரம் தூங்குறான், 12 மணி நேரம் தூங்குறான். அங்க தூங்கும்போது எந்த புத்தி இருக்கும், தமோ குணம் இருக்கு, இல்லையா? அப்ப என்ன ஆகுது, 100 வச்சோம் ஃபர்ஸ்ட். அப்போ 50% தூங்குறான். ஒரு நாளில் 24 மணி நேரம்ல 12 மணி நேரம் தூங்கினேன், 100ல் பாதி 50. ஸோ அவனோட ஆயுட்காலம் என்னவாகுது, 50 நாள் தான் அவன் வாழ்கிறான், இல்லையா? மித்த நாள்லாம் நல்லா தூங்குறான். அது மாதிரி பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு எறும்பு அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள் வாழ்கிறார்கள். பிரம்மா, மனுஷன், எறும்பு எல்லாருமே 100 வயசு வரையும் வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஒவ்வொன்றுக்கும் வேரி ஆகும், இல்லையா? இந்த உலகத்தை எடுக்கும்போது அது வந்து வேறுபடும். அந்த லோகத்துல வந்து ஒரு நாள் வந்து வேற மாதிரி இருக்கும், இல்லைங்களா? ந- நமக்கு வந்து வேரியா இருக்கும். எறும்புக்கு வந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோ, அதனோட ஆயுட்காலம் பார்க்கும்போது அது அற்ப ஆயுசுன்னு நினைக்கிறோம். ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகுது. ஓகேவா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம 100 ஆயுசுன்னு சொல்றோம், இல்லைங்களா? அது வந்து பிரம்மனுடைய 100 ஆயுசுக்கு வந்து சமமாகாது. ஓகேவா? அங்க வந்து நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம், பிரம்மாவுடைய நாள் ஒரு பகல் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 12 நேரம் சொல்றோம்ல, 12 ஹவர்ஸ், அது எதுக்கு சமம்னு பார்த்தீங்கன்னா 43 lakhs டைம்ஸ் இன்ட்டு 1000 போட்டுக்கணும். புரியுதுங்களா? நம்மளுடைய ஒரு பகல்னா 12 மணி நேரம் சொல்றோம். பிரம்மாக்கு அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 43 லட்சம் இன்ட்டு 1000 அப்படி பெருக்குன்னா அவருக்கு வந்து ஒரு டே. ஓகேவா? பிரம்மாவுடைய நாள். அதே வந்து வருஷ சத்தம் ஆர் 100 இயர்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் சூழ்நிலைக்கும் காலத்துக்கும் வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. வருஷ சத்தம் எல்லாருக்கும் மாறுது, வேறுபடுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு எது கொடுத்துருக்காங்க அதை வந்து சரியா புரிஞ்சுக்கணும். மேக்சிமம் நம்ம 100 வயசு தான் வாழ போகிறோம். அதில் வந்து 50 வயசு வந்து பார்த்திங்கன்னா தூங்கி கழிச்சிடும். மித்த இருக்கிற டைம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், உணவு, தூக்கம், காம வாழ்க்கை மற்றும் பயம் ஆகிய 4க்கும் உடலின் தேவைகள். ஓகேவா? ஆனால் இங்கே வந்து ஆன்மீகம் எங்கே வைக்கிறோம், வைக்கிறதே இல்லை. அப்போ எங்கேருந்து முன்னேற முடியும்? யாராவது ஒருத்தன் வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும்னு நினைச்சா தனது முழு வாழ்க்கையும் பயன்படுத்த இந்த செயல்களை குறைக்க வேண்டும். அது அவரது வாழ்நாளை முழுமையாக பயன்படுத்த ஒரு வாய்ப்பு வழங்கும் சொல்றான். ஓகேங்களா? ஸோ இப்போ இத்தனை நாள் வந்து குருட்டாம் போக்குல வாழ்ந்துட்டோம். பட் இப்பதான் வந்து தெரியுது எப்படி வந்து வாழ்க்கையை வாழ்ந்துருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பெஸ்டா யூஸ் பண்ணிக்கணும். 7வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே मुग्धस्य நான் படிக்கிறேன் மாதாஜி படிங்க படிங்க. मुग्धस्य बाल्ये कैचोरे क्रीडतो यादि विशश्चदिह जराय रसस्त देवस्य यादि अकल्पस्य विशेषतिः हृदयस्तिः हरे कृष्ण ஹரே माताजी கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தேன், முக்தஸ்ய பால்யோன்னா குழந்தை பருவம், கைச்சோரன்னா விளையாடுற பையன்,
கொஞ்சம் வளர்ந்த பையன் இல்லையா? இளமை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமா வாழ்ந்துடுறான் இல்லையா? அதே மாதிரி கொஞ்சம் பருவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விளையாடுறது எல்லாம் பண்றதுல அது ஒரு 10 வருஷத்தை போயிடுறான். ஓகே, இப்படி வந்து 20 ஆண்டுகள் நமக்கே தெரியாம போயிடுது. அப்புறம் முதுமை வருது, உடல் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாம போறது, பொருள் சார்ந்த செயல்களை செய்ய முடியாம போறது. அப்போ வந்து என்ன ஆகுது, இன்னொரு 20 வருஷம் வேஸ்ட் ஆயிடுது. ஏற்கனவே அங்கே 50 வருஷம் போயிடுச்சு, இங்கே வந்து எப்படி சின்ன வயசு பால்ய பருவத்தில் அஞ்சு கொஞ்சம் பெரியவன் ஆகிட்டு விளையாடிட்டே இருக்கிறோம். ஓகே, காலேஜ் லைஃப் வரையும் படிக்குது, ஸ்கூலுக்கு போகிறது, 20 வயசு முடிஞ்சிடுச்சு. அப்புறம் வந்து ரொம்ப வயசாயிடுது இல்லையா? அப்போ உடலை வந்து சரியும் வச்சுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, அப்படி ஒரு 20 வயசு போயிடுது இல்லையா? இப்படி ஒரு கணக்கு கொடுத்துருக்கார். ஓகே, ஸோ நம்ம வாழ்க்கையை வந்து இப்படியெல்லாம் வீணடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போ நடுப்பட்ட வாழ்க்கையில் என்ன பண்ணிட்டு இருக்கான்? எந்த பௌதீக செயல்களையும் செய்ய முடியாமல் தனது மகன்களையும் பேரன்கள் என்ன செய்ய வேண்டும், தனது சொத்து எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கவலையில் மூழ்கி விடுகிறார்கள் இல்லையா? ஸோ இது நம்ம எல்லாரும் பண்றோம் இல்லையா? இந்த ஆண்டுகளில் பாதி ஆண்டுகள் தூக்கத்தில் கழிகின்றன. மேலும் ஒருவன் தனது வாழ்நாள் முழுவதும் மற்றொரு 20 ஆண்டுகளால் இரவில் தூங்கி வீணாக்குகிறார். ஸோ இவ்வாறு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நோக்கத்தை வந்து மறந்துடுறாங்க. எப்படி இந்த பயன்படுத்துறது இப்படி? ஸோ இந்த 100 ஆண்டுல வந்து 70 ஆண்டு வந்து வீணடிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ மிச்சம் இருக்கிறது எவ்வளோ? 100ல் 70 போச்சுன்னா 30 30 30 முத்துக்கு. இல்லையா? 8வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துராபுரேன காமேன மோகனே சசியசா क्षेमं क्षेत्र सक्तस्य परमदस्य பயாதிஹி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து தன்னுடைய புலன்கள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணல, அப்படி தன்னுடைய இந்திரிய திருப்திக்கோசம் தீராத காம ஆசைகளுக்கோசமும் வாழ்ந்துட்டு இருக்கான்னா அவன் என்ன பண்ணுறான்? இருக்கிற ஆயுசையும் வேஸ்ட் பண்ணிடுறான், மீதமுள்ள ஆண்டுகளையும் வீணடிக்கிறான். ஸோ அந்த ஆண்டுகளில் கூட அவனால் பக்தி தொண்டு வந்து செய்ய முடியாது. ஏன்னா அவன் தான் திருப்தியாக இருக்கணும்னு தான் பார்த்துட்டு இருக்கான். ஸோ இப்போ 100 வயசுக்கு வந்து கணக்கு கொடுத்துட்டார் இல்லையா? பொதுவாக பார்த்தோம்னு வச்சுக்கோமே, எல்லாருமே நம்ம ஊரில் வந்து 100 ஆயுசு வரையும் வாழ்கிறதே இல்லை இல்லையா? ஆட்களும் பொதுவாக எல்லாரும் பார்க்கறது இல்லை நம்ம. ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு? 50 ஆண்டு ஏற்கனவே சொன்னதை இங்கே ரிப்பீட் பண்ணுறாரு. தூக்கத்தில் கணக்கு போட்டுக்கோங்க. 20 ஆண்டு வந்து குழந்தை பருவம், அப்புறம் 20 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்லாதது, ஜரா வியாதி. ஸோ இங்கே என்ன ஆச்சு, எவ்வளோ ஆச்சு? 50 20 20 எவ்வளோ ஆச்சு 40 ஆச்சு மாதாஜி. மாதாஜி? 50 தூக்கத்தில், 20 குழந்தை பருவம், இன்னொரு 20 வந்து செல்லாத நிலைமை. 90 ஆயிடுச்சு 90 மாதாஜி. ஆயிடுச்சு. இதுதான் கணக்கீடு. இன்னும் சில வருடங்களை மட்டுமே மிச்சப்படுத்துகிறது. ஆனால் இல்லற வாழ்க்கை மீது அதிக பற்றுதல் இருப்பதால் அந்த வருடங்களும் என்ன ஆகுது? வேஸ்டா போயிடுது. அப்போ வந்து இங்க எங்க இருக்குது கடல் உணர்வுக்கு? கடவுள் உணர்வு இல்லாம இவ்வளோ நாள் வாழ்ந்துடுறான் அப்படின்னு சொல்றார். இதுக்கு தான் வந்து நம்ம வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, நீ எப்படி வந்து வா பிரித்து வாழணும்னு சொல்லி கொடுக்குது. வர்ணாசிரம சங்கம். இப்போ இந்த பாயிண்ட் நல்லா புரியுது நமக்கு. கிருஷ்ணர் ஏன் இதை கொடுத்தார்? ஸோ ஃபஸ்ட்டு நீ 25 வயசு வரை என்ன பிரம்மச்சாரியாகி இருன்னு சொல்கிறார். அப்புறம் அங்கேயே ஸ்டடியாக இருக்க முன்னே அதை கண்டினியூ பண்ணு. இல்லையா, நீ என்ன பண்ணு, கல்யாணம் பண்ணிக்கோ, கிரகஸ்தனா ஆகு. அப்புறம் வந்து வனப்பிரஸ்தாக்கு போ, சன்னியாசி போன்னு சொன்னார் இல்லையா? பிரம்மச்சரியாக இருக்கும்னு சொல்றாரு, இல்லறத்தை மாறுன்னு சொல்றாரு. இப்போ அங்க வந்து என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வோடு இருக்கக்கூடிய குழந்தை வந்து ஈண்டெடுக்கணும், புலன் கட்டுப்பாடு எல்லாம் வச்சு பக்தி பண்ணணும்னு சொல்றார். கிரகஸ்தர்களுடைய மெயின் வேலையே என்னன்னா பக்தி பண்றதுதான், அர்ச்சா விக்கிரகம் பண்றதுதான். ஓகேவா? ஸோ அதுக்கு பிறகு என்ன, போ நீ காட்டுக்கு போ. காட்டுக்கு போயிட்டு அப்புறம் வந்து டிட்டாச்மெண்ட் எடுத்துக்கோ. உன் வாழ்க்கையிலேருந்து பௌதிக விஷயத்துலேருந்து புலன்களை வந்து விடுதலை பண்ணிக்கோ. கடவுள் மேலே வந்து ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணு. அதுதான் சந்நியாசம். இந்த 4 நிலைகள் இதுதான் வந்து வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையை கொடுக்குது. யார் வந்து புலன்களை கட்டுப்படுத்த முடியாதோ அச்சேந்திரியர்கள், அச்சி அச்சி தேந்திரியர்கள்,
ஸோ மேற்கத்திய நாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுறாங்க, புலன் திருப்திக்கோசம் தான் வந்து படிக்கிறாங்க. ஓகேவா? அப்போனா 100 வருஷம் வந்து அவங்க வேஸ்ட்டு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறக்கும்போது அவர் என்ன பண்ணுறாங்க, வேறு உடலுக்கு போகிறாங்க. அது வந்து மனிதனாக இல்லாமலும் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம் சொல்கிறாங்க. ஓகே. 100 வருடங்களின் முடிவில் மனிதன் தவம் செய்யாத ஒருவர் நிச்சயமாக என்னவா பிறக்கிறாங்க பாருங்க, பூனைகள், நாய்கள் மற்றும் பன்றியின் உடல்ல வந்து அது அவதரிக்கிறாங்க. எனவே காம ஆசை மற்றும் புலன் திருப்தியை இந்த வாழ்க்கையில் மிகவும் ஆபத்தானது. ஸோ எந்த பொருள் மேல நம்ம ஆசை அதிகமா வைக்கக்கூடாது. ம் இதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். காம ஆசைகள் இருக்கக்கூடாது, புலன் திருப்தி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? 9வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் வந்து பிரகலாதா வந்து 5 வயசு புள்ள வந்து தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? 9வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி, பிரபுஜி. हरे कृष्ण। को गृहेषु गुमान् सक्तम् आत्मानम् अजितेन्द्रिय स्नेहपास पासैर् सकैर्वित्तं सेबद्धम् उत्सकेद विमोसितम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து இங்க ஒரு கேள்வி இருக்கு. புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் இல்லற வாழ்வில் மிகவும் பற்று கொண்ட எந்த நபரால் தன்னை விடுவித்து கொள்ள முடியும்? இன்னொரு முறை படிக்கலாம் இதை. புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் இல்லற வாழ்வில் மிகவும் பற்று கொண்ட எந்த நபரால் தன்னை விடுவித்து கொள்ள முடியும்? ஓகேவா? பற்றுள்ள ஒரு இல்லத்தார் தனது குடும்பத்தின் மீது, அதாவது என்ன, மனைவி, குழந்தைகள், உறவினர்கள் பாச கயிர்களால் மிகவும் வலுவாக கட்டுப்பட்டுள்ளனர். ஓகேங்களா? இதுக்கு பார்க்க என்ன பொருள் உரை பிரபுபாதா கொடுக்குறார். பிரபுபாதாக்கு ஜெய். ஸோ பிரபுபாதா வந்து இங்க பிரகலாத மகாராஜா என்ன ஃபர்ஸ்ட் சொன்னார் தெரியுமா? ஆரம்பத்துல வந்து கௌமாரம் ஆச்சரேத் பிரக்னோ தர்மான் பாகவதான் இஹ. ஓகே. வந்து ஒருத்தன் வந்து போதிய அளவுக்கு அறிவு இருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், அவனுக்கு இந்த உடம்பு கிடைச்சிருக்கு. அப்ப என்ன பண்ணுவான், ஆரம்ப நிலையிலிருந்தே வந்து என்ன பண்ணுவான், பக்தியை பண்ணுவான். அதுதான் வந்து என்ன பண்ணி யார் பண்ணிட்டு இருக்கிறது, பிரகலாதர் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்து கைவிடுடான்னு சொல்றாரு. நீ தர்ம அர்த்த காமத்தை மாத்திரம் புரிஞ்சுக்கோ, பக்தியை விடுன்னு சொல்றாரு. சண்டை அமர்க்கவும் அதை தான் சொல்றாங்க. பட் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கட்டியா புரிஞ்சிட்டு இருக்காரு இல்லையா? குழந்தை பருவத்திலேருந்தே வந்து அவர் இன்னும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி. நமக்காவது குழந்தை பருவம்னு சொல்றாரு, அவர் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே பக்தியை வந்து தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கவங்க தான் வந்து கரெக்டுன்னு சொல்றாரு. அதை பண்ணிட்டு வேற விஷயத்தெல்லாம் நம்ம விட்டுடணும். ஓகேவா? அப்புறம் வந்து தர்மான் பாகவதான் மீன்ஸ், இந்த தர்மான் பாகவதான்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஆம், நமக்கும் கடவுளுக்கும் பரமபுருஷ பகவானை வந்து உயிர்ப்பிக்கிறது தான் வந்து தர்மன் பாகவதான்ற சொல்லுக்கு பொருள். ஓகேவா? இந்த மத கொள்கை வந்து நமக்கும் கடவுள் இருக்கக்கூடிய உறவை வந்து உயிர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து வேதங்களுக்கு வந்து நமக்கு வந்து அறிவுறுத்துது. சர்வ தர்மான் பரித்தேஜ்ய மாமேக்கம் சரணம் விரஜ. மற்ற எல்லா கடமைகளையும் கைவிட்டு என்னிடம் சரணடைங்கள். நம்ம இது வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லைங்களா? மறுபடியும் இவர் வந்து இங்க வந்து பிரகலாதனும் அதுதான் சொல்றார். நீங்க எந்த செயலும் செய்யாதீங்க, பக்தி செய்யுங்கன்னு சொல்றார். ஏன்னா இந்த ஜட உலகில் இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பல கொள்கையின் பெயர்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் இல்லைன்னா இது எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம தலைமையில போட்டுக்கிறோம். நம்ம கடமைன்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா உண்மை அல்ல. நமது உண்மையான கடமை எதுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி செய்யறது. ஓகேவா? இதற்கு வந்து முதல்ல நம்ம வந்து ஜட அடிமை தளத்திலிருந்து மேலே வரணும். இல்லற வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கணும் நம்மள. ஓகேவா? இந்த இல்லற வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா என்பது உண்மையில் பௌதிக பற்று கொண்ட ஒருவர் ஒழுங்கற்ற கொள்கையின் கீழ் புலன் இன்பத்தை அனுபவ அனுபவிப்பதற்கான ஒரு வகையான உரிமமாகும். இப்போ ஒருத்தன் கல்யாணம் பண்ணலான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து என்ன தேவையில்லாத செயல்களை எல்லாம் செய்வான். அதனால வந்து சமுதாயம் சீர்கேடும். அதுக்கு தான் இது ஒரு வழின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இல்லற வாழ்க்கையில் நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. ஒழுங்குமுறை கொள்கையோட நம்ம வாழணும். இல்லற வாழ்விற்கு நுழைவதற்கு முன் ஒருவர் பிரம்மச்சாரியாக பயிற்றுவிக்கப்பட வேண்டும். குர குருகுலம்
அதான் குருகுலத்துக்கு போவாங்க இல்லையா, குருவின் பரம்பரையில் வாழ்கிறவர். ஓகேவா. பிரம்மச்சாரி குருகுலே வசனம் தந்தோ குரோர் ஹிதம். ஆரம்பத்திலிருந்தே குருவின் நலனுக்காக அனைத்தையும் தியாகம் செய்ய ஒரு பிரம்மச்சாரிக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. குருகுலத்தில் என்ன பண்றாங்க, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, கிருஷ்ணா சுதாமா வந்து அந்த குருகுலத்துக்கு தேவையான விறகு கட்டை கூட எடுத்துட்டு வராங்க. ஸோ அப்போ வந்து அந்த அவங்க தன்னுடைய வாழ்க்கையை வந்து அங்கே அர்ப்பணிக்கிறாங்க, படிக்கிறதுக்கு மாத்திரம் போல அவங்க சேவையும் செய்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவன் மனசு வந்து அட்ஜஸ்ட் ஆகுது, விட்டு கொடுக்கறதுக்கும் தெரியுது, சகிப்பு தன்மையும் வருது. ஸோ எல்லா பயிற்சியும் அங்கே வந்து அவன் வந்து கற்றுக்கிறான். ஒரு பிரம்மச்சாரி வீடு வீடாக சென்று பிச்சை கேட்டு அனைத்து பெண்களையும் தாய் என்று அழைக்க அறிவுறுத்தப்படுகிறார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ ஒரு பிரம்மச்சாரி வந்து வீடு வீடாக சென்று பிச்சை கேட்டா அப்போ என்ன ஆகுது, எல்லா பெண்களையும் தாயா பார்க்கக்கூடிய பாவனை வருதுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா. ஸோ அந்த சேகரிக்கும் அனைத்தும் குருவின் நலனுக்காக கொடுக்கிறார். நம்ம ஒரு ஸ்டோரி பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அவன் குருக்கு கொடுக்காம சாப்பிட்றான், குரு வந்து சொல்ற பிறகுதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் குரு நலனுக்கோசம் தியாகம் பண்றான் இல்லையா. ஸோ இப்படி பண்றதுனால அவன் எதை கண்ட்ரோல் பண்றான், புலன்களை கண்ட்ரோல் படுத்திக்கிறான் இல்லையா. குருவுக்காகவும் எல்லா விஷயங்களையும் தியாகம் செய்யவும் கத்துக்கிறான். ஸோ இப்படி வந்து முழுமையா பயிற்சி படைகிறான், மன அளவுலயும் சரி புலன் அளவிலும் சரி இல்லையா. அவன் விரும்பினால் வேண்டும்னாலும் அவன் திருமணம் செஞ்சுக்கலாம், அது அவனுடைய சாய்ஸ் இல்லையா. கல்யாணம் பண்ணிட்டா ஒரு கிரகஸ்தனா இருக்கலாம், இல்லைன்னா கிரகஸ்தன் அல்லாத வாழ்க்கை, அதாவது துறவரம். ஓகேவா. துறவரம் பண்ணும்போது என்ன ஆகுது, ஆன்மீக வாழ்க்கையில வந்து அதிக ஞானம் பெறுகிறார். இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவம் அடைஞ்ச ஸ்டேஜில் வந்து சந்நியாசத்தை வந்து எடுக்கிறான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா. பிரகலாத மகாராஜா தனது தந்தையிடம் அனைத்து ஜட கவலையிலிருந்து விடுபட காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று விளக்கினார். அவங்க அப்பா கிட்ட வந்து நீ இதெல்லாம் விட்டுட்டு நீ காட்டுக்கு போப்பான்னு சொல்றார். அவர் எத்தனை 100 செலஸ்டியல் இயர்ஸ் வந்து தவம் பண்ணார், பாதி உடம்பு எலும்பு கூட ஆகிற வரையும். ஏன்னா எல்லாம் வேணும் அனுபவிக்கிறதுக்கு. அப்படி வரம் வாங்கின அப்பா கிட்ட இந்த பிள்ளை என்ன சொல்லுது, நீ சந்தோஷமா இருக்கணும்னா நீ எங்க போ, காட்டுக்கு போன்னு சொல்றார் இல்லையா. ஓகே. அததான் சொல்றாரு. ஆஹ் ஹித்வாத்மா பதாம் கிரகம் அந்த கூப்பம். ஸோ ஒருத்தன் என்ன பண்ணணும், இந்த குடும்பத்தை விடணும் அப்படின்னு சொல்றார். இந்த குடும்பத்தை விடணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு கிணறு மாதிரின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஜட வாழ்க்கையின் இருண்ட பகுதிகளுக்கு மேலும் மேலும் கீழே செல்வதற்கான இடம்தான் இந்த உறவு. ஓகேவா. இது நல்ல ஒரு ஹித்வாத்ம பதம் கிரகம் அந்த கூப்பம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருண்ட இடத்தை வந்து போய் போய் செல்றதுக்கு தான் இது வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றார். ஓகே. ஸோ என்ன ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்ன, கிரகத்தை விட்டுடு, கிரகம் அந்த கூப்பம். ஓகேவா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடற்ற புலன் காரணமாக ஒருவர் இல்லற வாழ்க்கையின் இரண்டு கிணற்றில் இருக்க விரும்பினால் அவர் தனது மனைவி, குழந்தைகள், வேலைக்காரர்கள், வீடு, பணம் போன்றவற்றின் மீது பாசத்தின் கயிர்களால் மேலும் மேலும் சிக்கிக் கொள்கிறார். அவனை வந்து என்டாங்கிள் பண்ணிக்கிறான். கண்ட்ரோல் பண்ணக்க முடியலன்னா அவனே அவனுடைய உணர்வு புலன்களுக்கு வந்து அவன் அடிமையாகிறான், தன்னை வந்து இன்னும் சிக்கிப்படுத்தி பந்தப்படுத்திக்கிறான். ஓகேவா. அவங்க என்ன இருக்காங்க, இன்னும் உடல் தல பௌதிக தளத்துல தான் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை அடைய முடியாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா. எனவே வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்து நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும் பசங்களுக்கு, பக்தியை சொல்லணும். அதுக்கு தான் வந்து குருகுலத்துக்கு அனுப்பணும். அவன் வந்து பிரம்மச்சாரியா இருக்கும்போது எல்லாத்தையும் அவன் கத்துக்கிறான். ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் கத்துட்டு வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ரிஷியோட வாழ்க்கையில பார்க்கலாம். வருவாங்க, அந்த இல்லற வாழ்க்கை குறிப்பிட்ட நாள் வாழ்வாங்க, அப்புறம் போயிடுவாங்க. ஈவன் கபில முனி அப்பாவும் அப்படிதானே போறாரு இல்லையா. தேவகூதி கணவன் இல்லையா, அவங்களுக்கு குழந்தைய கொடுத்துட்டு அவர் போயிடுறார் இல்லையா. அது மாதிரி தான். ஏன்னா அவங்களுக்கு மனப்பக்குவம் வருது, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையின் இறுதி நோக்கத்தின் மேல வந்து தெளிவான ஞானம் இருக்கு இல்லையா. ஸோ வீடு திரும்ப, அதாவது இறைவனிடம் திரும்ப ஒருவர் ஜட பற்றுதலிலிருந்து விடுதலை பெற வேண்டும். பக்தி யோகம் தான் வந்து வைராகிய வித்யா. வாசுதேவே பகவதி பக்தி யோகம் பிரயோஜிதக ஜனயதி ஆசு வைராகியம் ஞானம் ச யத்
அகை துக்கம் இல்லையா? நம்ம பாகவதம்ல படிச்சிருக்கோம். முழுமையான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வந்து பக்தி செய்யணும். அப்படி செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படி இந்த பக்தி வந்து எப்படி இருக்கணும்? பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்குது? காரணமற்ற அறிவை வந்து கொடுக்குது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது? ஞானம் வந்துச்சுன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அறியாமை போயிடுது. ஸோ இங்க இருக்கக்கூடிய பற்றுத்தன்மையெல்லாம் விலகிடுது நம்ம கிட்ட. ஸோ அதனால ஆரம்பத்தின் வாழ்க்கையின் தொடக்கத்திலே வந்து பக்தி பண்ணணும்னு சொல்றேன். ஓகேவா? அது வந்து என்ன கொடுக்கும்? நமக்கு வைராகிய வித்தியை வந்து கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகுது? அசக்தி பற்றற்ற தன்மை அடைந்து தனது புலன்களை கட்டுப்படுத்தும் ஜிஜேந்திரியமாக மாறுகிறார். ஸோ நம்ம வந்து பக்தி தொண்டு ஈடுபட்ட புலன்களை கண்ட்ரோல் ஆன கோஸ்வாமி ஸ்டேஜில் போக முடியும். ஓகேங்களா? அதாவது புலன்களை கண்ட்ரோல் படுத்துறவர் தான் வந்து கோஸ்வாமி. அதே புலன்களுக்கு சேவை செஞ்ச கோதாசர்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வாழணும்? இந்த இல்லற வாழ்க்கையில இருந்துட்டே நம்ம துறவரத்தை பண்ணணும். ஓகே? வாழ்க்கையை ஒழுங்கா துறக்காம நம்ம சன்னியாசம் ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றேன். எப்போ நம்ம புலன்களுக்கு நம்ம எஜமானர் ஆகிறோமோ அப்பதான் வந்து சன்னியாசம் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா வீழ்ச்சி அடைந்துடுவோம்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ இந்த புலன் இன்பத்திற்கோசனா இந்த ஜட வாழ்க்கை நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. முழு அறிவு இல்லாமல் ஒருவர் ஜட இன்பத்திலிருந்து விடுபடைய முடியாது. ஸோ அதுக்கு தேவையான ஞானம் வேணும். அதுக்கு வந்து குரு வேணும். வேதங்களை படிக்கணும். ஓகேவா? ஆனால் அந்த ஆழ்நிலையில் இல்லாத வரை ஒருவர் வீடு பகவானுக்கு திரும்ப தகுதியற்றவர். ஸோ பகவானுடைய வீடுக்கு போனோம்னா நம்ம என்ன ஆகணும்? பற்றற்ற நிலை வேணும். அப்புறம் பக்தி பண்ண தெரிஞ்சுக்கணும். இல்லைங்களா? இது ரெண்டும் வேணும்னா நமக்கு ஞானம் வேணும். இல்லைங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகத்தோட முடிக்கலாம். நாளைக்கு வந்து 10வது ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. பிரகலாதா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மாத்திரம் சொல்லலை, நமக்கும் சொல்றாரு. ஓகே, உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதா நாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. अनंत कोटि भक्त वृंद की जय। जय जय नामाचार्य हरिदास ठाकुर की, जय जय जगत गुरु श्रील प्रभुपाद की, जय भगवत भागवतम की जय जय जय. हरे कृष्णा. நிறுத்திக்கலாம் हरे நம்ம. कृष्ण हरे कृष्णा. हरे कृष्णा माता जी।